ஹாய் அண்ட் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜில் கிச்சன். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஏதாவது ஒரு பேன் வச்சுக்கோங்க. அது அடி கனமுள்ள பாத்திரமாக இருக்கணும். அதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. இந்த கோதுமை மாவை ஃபஸ்ட்டே சலித்து வச்சுக்கோங்க. சலித்து அப்புறம் இதில் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பேக்சுலா இல்லை ஏதாவது ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா லோ ஃப்ளேம், இது 2ல் மட்டும் வச்சு இதை இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் போல் ஆகும் இது நல்லா வறுபட. ஸோ அது வரைக்கும் மெதுவாக வச்சு கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. அப்படி இல்லைன்னா இந்த கோதுமை கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ கைவிடாமல் எல்லா பக்கம் இருந்து மாவை எடுத்து போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 9 நிமிஷம் போல் ஆச்சு. இப்போ பார்த்திங்கனாவே தெரியும் உங்களுக்கு கோதுமை மாவோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இப்போ இதில் ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம நெய்யை ஒரே டைமில் சேர்க்காமல் பேட்சாக பிரித்து சேர்த்துக்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி இந்த மாதிரி கலரி விட்டுக்கோங்க. ஸோ இதே மாதிரியே 6 டேபிள் ஸ்பூன் நெய்யையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் கிளற போகிறோம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட்டி ஆகும். ஸோ அதை இந்த மாதிரி ஸ்பேக்சுலா வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கிளறி விட்டுக்கிட்டே வந்திங்கன்னா எல்லாமே ஈவனாக வந்துடும். ஸோ இதே மாதிரியே இன்னொரு டைம் நம்ம நெய் ஊற்றி திரும்பவும் கிளறிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கடைசியாக இருக்கக்கூடிய 2 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதையும் இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. ஸோ நம்ம கோதுமை மாவை ஒரு 9 நிமிஷம் வறுத்துருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த மாதிரி கிளறி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பில் இருந்து இறக்குனதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்க்கறதுனால நம்மளோட ஸ்வீட் சூப்பராக இருக்கும். ஸோ ஏலக்காய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த பால் பவுடர் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் இது சேர்த்து செய்யும்போது இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த பால் பவுடருக்கு பதிலாக நீங்கள் கோவா யூஸ் பண்ணிக்கலாம், கண்டன்ஸ் மில்க்கு, அப்படி இல்லைன்னா முந்திரி இந்த மாதிரி பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுவும் இல்லைன்னா வெறும் ட்ரை ஃப்ரூட்ஸை மட்டும் இந்த கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் 1/2 கப் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஏலக்காய், சுகரு, மில்க் பவுடர் எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்துருக்க மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு எடுத்து உருண்டை பிடிக்க ட்ரை பண்ணி பாருங்கள். உருண்டை வந்தது அப்படின்னா அப்பயே பிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 2லேருந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அதாவது நம்ம இந்த மாவு எடுத்து உருண்டை பிடிக்கும்போது அது உருண்டை வரணும், அந்தளவுக்கு மட்டும் நீங்கள் பால் சேர்த்தா போதும். அந்த அளவுக்கு பால் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பால் இல்லை நெய் 2ல் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ இதை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். லைட்டாக கையில் நெய் இல்லை எண்ணெய் தடவிக்கோங்க. நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து சின்னதாகவோ பெருசாகவோ உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் எடுத்து இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு சென்டராக இந்த மாதிரி ஹோல் மாதிரி வச்சுக்கோங்க.
ஸோ உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வேணுன்னா ரவுண்ட் ஷேப்பாக பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி வேணும்னா இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவு யூஸ் பண்ணி எப்படி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் தில்லில் கிச்சன் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். தேங்க்யூ.